இப்போ தாங்க வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டாக இப்போ தாங்க இந்த வண்டி ஓட்டுறேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறத எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. பயங்கரமாக இருக்குங்க. சவுண்டு தாங்க அது பயங்கரமாக வருது நம்மளுக்கு. இப்போ 5th கியரில் போயிட்டுருக்குங்க. ஆனால் 50 தான் போகுது. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. 6th கியரே போட்டாச்சுங்க. இது ஏதோ ஸ்லிப்பர் கிளச் இருக்குங்களாமா, அதனால் நம்ம அந்த மாதிரி போட்டு ஓட்டிக்கலாம். சல்லுன்னு ஏறிடுதுங்க ஸ்பீடு அப்படியே. நம்ம இங்கே யூ-டர்ன் போட்டிருக்கணும், நான் கவனிக்காமல் அப்படியே வந்துட்டேன். ஆக்சுவலாக திரும்பி போகணுங்க, யூ-டர்ன் போட்டு தான் போகணும். சால்ட்டாக போகுதுங்க. இதுக்கு முன்னாடி இந்த வண்டி நம்ம ஓட்டினதே கிடையாதுங்க. ஏறி உட்காந்து தான், இவங்க வேறு டெஸ்ட் ட்ரைவெல்லாம் தரமாட்டாங்க. ஜஸ்ட் ஏறி உட்காந்து தான் பார்த்துருக்கேன் இந்த வண்டியை. ஓட்டியெல்லாம் பார்த்ததில்ல. ரொம்பன்னு போகுது. ஆனால் சவுண்ட் பயங்கரமாக வருதுங்க. ஆனால் ஹார்ன் தாங்க சும்மா கம்மியாக அடிக்குது. பிரேக்கே இப்போ வரைக்கும் நான் பிடிக்கலங்க. வண்டி வந்து அப்படியே ஆக்சிலேட்டர் விட்டு அதுவே ஸ்லோவாகிக்குது. அது என்ன கியரில் இருந்தாலும் சரி அப்படியே ஸ்லோவாகிக்குது. ஆக்சிலேட்டர் கொடுத்தா அது வாட்டுக்கு போய்க்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. 5வது கியரில் இருக்குது, அது வாட்டுக்கு ஸ்பீடு அதுவே ஏறிக்குது ஆக்சிலேட்டர் கொடுத்தா. என்ன ஒன்றுனா, நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம இது ஓட்டிகிட்டு இருந்தோம், மீட்டியார்லாம் ஓட்டிகிட்டு இருந்தோம். அதாவது ராயல் என்ஃபீல்டில் மீட்டியார் பைக் ஓட்டிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் எப்படின்னா, இப்போ 5வது கியரில் போயிட்டுருக்குது, 4வது கியரில் போயிட்டுருக்குது அப்படின்னா அடுத்த கியரில் டவுன் பண்ணால் தான் மறுபடியும் ரைஸ் ஆகுது. இது அப்படியே பிடிச்சா அப்படியே பறக்குதுங்க. ஸோ அப்படியே தெரிக்குதுங்க. பெட்ரோல் போட்டு போயிடலாங்க வண்டிக்கு. யூ-டர்ன் இருக்கு. செல்லில் போய் ஒரு பெட்ரோல் போட்டுடலாம். வணக்கங்கக்கா. நம்ம பழக்க தோசத்தில் மற்ற வண்டியெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு போனோடனே கியர் மாற்றி போடுற மாதிரியே பழக்கத்துலேயே 4வது கியர் வரைக்கும் டக்குன்னு போட்டுடுறேங்க நான். கியர் வரைக்கும் டக்குன்னு போட்டுடுறேன். ஸோ எனக்கு தெரியவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது. சரி, ஒரு 1000 கிலோமீட்டர் ஆகுனாரு பழகிறதுக்கு, பழகுவோம். ஸோ கியர் தாங்க டக்குன்னு போட்டுடுறேன். இத்தனோடு தான் ஸ்பீடில் போகுது. அது கியர் என்ஜினோட பவர் ரொம்ப ஜாஸ்தி இருக்கனால நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நார்மலாக ஃபஸ்ட்டு கியரில் போட்டு நம்ம சாதாரணமாக ஒரு பைக்கை ஓட்டுறப்ப ஃபஸ்ட்டு கியரில் போட்டால் வர்றன்னு இழுக்கும்ல, அதே மாதிரி இழுக்குது 4வது கியரில் போனாலுமே. அப்போ என்ன பண்ணிடுறோன்னா, நம்ம அடுத்த கியர் மாற்றணும் மாட்டிருக்குன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு கியரை மாற்றிடுறேன். பாருங்கள், 5வது கியரில் போயிட்டுருக்கு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில். ஸோ கடவுளை டவுன் பண்ணிட்டேன். முன்ன பின்ன ஓட்டின்னு தெரிஞ்சிருக்கும் எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. யாரையாச்சும் வண்டியை வாங்கி ஓட்டலாம் அப்படின்னா, இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட எப்படி கேட்டிருக்கலாம், அதுவும் தெரியாது. நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஆசை. சரி, நம்மளே போய் வாங்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம், கொஞ்ச நாள் ஓட்டுறோம், பழகுறோம். இந்த வண்டியில் நம்மளும் மற்றவங்கள மாதிரி ஓட்டுறோம். தெரியாமல் இந்த ரோட்டில் வந்துட்டேன். இவ்வளோ மோசமாக இருக்கும்னு நான் நினைக்கல.
இது சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. நம்ம வெயிட்டுக்கு மீடியம் வேணுமா இன்னும் சாஃப்ட் பண்ணுமான்னு தெரியல. ஃபஸ்ட்டு சர்வீஸ்க்கு போகிறப்போ கேட்டால் எப்படின்னு பண்ணி தருவாங்க. இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் குதிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்ம கொஞ்சம் வெயிட்டு கம்மி, அதனால் கொஞ்சம் குதிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஆனால் இது வந்து ஸ்லோ ஸ்பீடுக்கெல்லாம் செட் ஆகாது போல தான் தெரியுதுங்க. இது வந்து எப்படின்னா சொல்லுன்னடியே போகணும், அப்போ தான் ஆகும். ஏன்னா பாருங்கள், 3rd கியரில் போகுது, 43 km ஸ்பீடில் தான் இருக்குது. ஆனால் சவுண்டு வருங்க, அதே மாதிரி முறுக்குனா வண்டி தெரிக்குது, அப்படி தான் போகுது. பிரேக்கிங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அதான் கியரை தான் நம்ம டக்கு டக்குன்னு போடுறதுக்கு அவசரப்படுறேன். அவ்வளோ அவசரமாக போட வேண்டியது இல்லை போல இருக்குது இந்த வண்டிக்கு. ஆனால் வண்டி சவுண்டு கேட்குற அளவுக்கு வண்டி ஸ்பீடாக போகலையோன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா இவ்வளோ சவுண்டு, ஒருவேளை அது என்ஜின் சவுண்டு அப்படிங்கிறனால அப்படியே இருக்கும் போல இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ 50 km ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் சவுண்டு அது என்னமோ ஒரு 100 km ஸ்பீடில் வண்டியெல்லாம் போச்சுன்னா எப்படி என்ஜின் போகும் அந்த சவுண்டு நினைக்கிறேன். அது அந்த இன்லைன் 4 அப்படிங்கிறனால அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நார்மலாக ஸ்டார்ட் பண்ணி விட்டாலே அது அந்த சவுண்டில் தான் இருக்குது. இந்த சவுண்டில் தான் நான் என்ன பண்ணுறேன்னா வண்டி ஸ்பீடாக போகுது போல இருக்குன்னு நினச்சிட்டு கீரை டக்கு டக்குன்னு மாற்றிடுறேனான்னு தெரியல. பார்ப்போம், கொஞ்ச நாள் ஓட்டி பார்ப்போம், அப்போ தானே தெரியும் என்ன பண்ணுறது. கொஞ்சம் குனிஞ்சு உட்காந்து ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. அது நம்ம அந்த மீட்டியார், ராயல் என்ஃபீல்டு மீட்டியார் 350 அந்த வண்டி உட்காந்து ஓட்டிட்டு அப்படியே பழகிட்டேன். அந்த பைக்குக்கு முன்னாடி அவெஞ்சர், எல்லா பைக்கும் இப்போவும் இருக்குது. அதுகளவே டவுனுக்குள்ளே ஃபுல்லாக ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்குமா. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அதிலலாம் உட்காந்துட்டா பொசிஷன் வந்து க்ரூசர் டைப் தானே, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் பைக்குங்கனால கொஞ்சம் குனிஞ்சு ஓடுற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உட்கார்றதுக்கு வேறு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியல. அவ்வளோதான், கொஞ்சம் குனிஞ்சிட்டே ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் காலுக்கு கொஞ்சம் ஹீட் தெரியுதுங்க. என்ஜினோட ஹீட்டு காலுக்கு கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் இல்லை ஜாஸ்தியே தெரியுது. நம்ம ஒரு ஜீன்ஸ் போட்டிருக்கோம், அப்புறம் ஷூ போட்டிருக்கோம், சாதாரணமான ஒரு ஷூ போட்டிருக்கோம். ஹீட் தெரியும் போல தான் இருக்குது. ஒருவேளை நம்ம ஸ்லோவாகவே ஓடிட்டுருக்கனால தெரியுதா என்னமோ.